கொட்டில் முறையில் தலைச்சேரி ஆடு வளர்ப்பு நோய் மேலாண்மை தீவன மேலாண்மை இவை இரண்டையும் சரியாக செய்தால் ஆடு வளர்ப்பு லாபகரமான தொழில். வணக்கம், எனது பெயர் கார்த்திக். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் தாலுக்கா ஆயில்பட்டி கிராமம். இங்கே பார்த்தீங்கன்னா கொட்டில் முறையில் நான் தலைச்சேரி ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஆடுகளை கொடுக்குற தீவனங்களை பார்த்தீங்கன்னா சரிவீத உணவில் கொடுக்கணும். நான் இதில் பசுந்தீவனில் பார்த்தீங்கன்னா அகத்தி, வேலி மசால், சவுண்டல், மல்பரி, அப்புறமேட்டு சூப்பர் நெப்பேர் எல்லாமே கொடுத்தாலும் சரிவீத உணவு சத்து போகுமானா போகாது. அப்படி இருக்குள்ள நம்ம கொட்டில் முறையில் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இதே நம்ம மேய்ச்சல் முறையில் போகுது அப்படின்னா எல்லா சத்துக்களும் கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா எல்லா வகையான புல்லுமே மேயும் ஆடு. இப்போ கொட்டில் முறையில் வளர்க்கக்குள்ள எல்லா சத்துமே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் தாதுப்பு கலவை கான்சன்ட்ரேட் ஃபீடு கொடுக்கக்குள்ள அதில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். தாயாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா கால்சியம் பற்றாக்குறை வரும். அந்த மாதிரி சமயத்திலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம சுண்ணாம்பு தெளிஞ்ச தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது கொடுக்கலாம். இங்கிலீஷ் மெடிசனும் இருக்குது, அது கம்பெனிக்கு தகுந்த மாதிரி இருக்குது, அதையும் நம்ம வாங்கி கொடுக்கலாம். இதே நம்ம பசுமையை கட் பண்ணி கொடுக்குறோம் இல்லைங்களா, இந்த 5 வகையான புல் கட் பண்ணி கொடுக்கக்குள்ள மல்பெரி ரெகுலராக நம்ம ஆட்டுக்கு கொடுக்குறதுனால எந்த பிரச்சனையும் ஒன்றும் இல்லை. ஏன்னா மல்பெரி மட்டுமே தனியாக நம்ம தீவனமாக நம்ம பசுந்தீவனமாக கொடுக்கறது கிடையாது. இதே கிடாக்களுக்கு மல்பெரி மட்டும் நீங்கள் கொடுத்து வளர்த்தீங்க அப்படின்னா நல்ல வெயிட் கெயின் இருக்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பசுந்தீவனம் நான் சாப் கட்டரில் கட் பண்ணியிருக்கேன். இது கட் பண்ணி கொடுக்கக்குள்ள ஃபஸ்ட்டு கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அடித்தண்டில் ஒரு ஓரமாக நிற்கும். அதை ஃபஸ்ட்டு எடுத்து போட்டுட்டோம்னா அது இருக்கிற பசி இருக்குக்குள்ள ஃபஸ்ட்டு போடக்குள்ள அதை சாப்பிட்றோம். அப்புறம் அதுக்கப்புறமா தலையாக இருக்கிறத நம்ம எடுத்து போடக்குள்ள நமக்கு வேஸ்டேஜ் ஆகாது. நம்ம ஃபஸ்ட்டு தலையை கொண்டாந்து போட்டுட்டு அடித்தண்டு லாஸ்ட்டாக போட்ட அப்படின்னா நம்ம கழிச்சு வச்சிடும், ஆடு வேஸ்ட் பண்ணிடும். நம்ம ஆடு வளர்ப்பில் பார்த்திங்கன்னா சரிவிகித உணவு சத்துக்கள் கொடுத்தா அப்படின்னா நல்லா வளர்ச்சி தரும். அதே மாதிரி நோய் மேலாண்மை, அப்புறம் தீவன மேலாண்மை, இது ரெண்டுலேயும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஆரம்பித்தோம் அப்படின்னா ஆடு தொழில் நல்ல லாபகரமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ஆடு வளர்க்கலான்னு ஆரம்பிக்கக்குள்ள இந்த சின்ன ரூமில் தான் நான் ஆரம்பித்தேன். இதில் தான் ஆடு வாங்கிட்டு வந்து விட்டேன். அப்போ எனக்கு இதில் என்ன சவால் சந்திக்க ஆரம்பிச்சேன்னா எல்லா தீவனத்தையும் கீழே இறச்சிடும், போட்டு மிதித்து கீழே சதசதன்னு ஆகிடும் யூரின் விட்டு. அதனால் கொஞ்சம் என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கம்பி வேலை வாங்கிட்டு வந்துட்டு இந்த இடத்துல ஃபுல்லாக கட்டி விட்டு வளர்க்க ஆரம்பிச்சு. இந்த மழை காலத்தில் நமக்கு என்ன பிரச்சனை வந்தது அப்படின்னா ஒன்று மோதிக்கிட்டு மிதிச்சுக்கிட்டு யூரின் விட்டுட்டு புழக்கையை மிதிச்சுக்கிட்டு அதில் நோய் வயப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருந்தது. அதனால் சும்மா சின்னதாக பரன் போடலான்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். அந்த அளவுக்கு முதலீடு போட வேணாம்னு நினச்சி ஏற்கனவே மேலே அட்டையில் போட்டிருக்கேன் கூற மாதிரி. அதில் சரி நம்ம பாக்குத்தப்பையில் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பாக்குத்தப்பையை கொண்டாந்து அடித்தேன். சிம்பிளாக 10க்கு 20 அந்த மாதிரி தான் அடித்து இப்போ மழை காலத்தில் எந்த கொஞ்சம் பிரச்சனை கிடையாது. பசுந்தீவனமும் கான்சன்ட்ரேட் ஃபீட் மட்டும் போட்டு ஆடு வளர்க்கலாமான்னா வளர்க்கலாம். இது என்ன ஆகும் அப்படின்னா தண்ணி அதிகமாக குடிக்காது ஆடுங்களாம். அதனால் நீங்கள் வரத்தீவனம் பார்த்தீங்கன்னா சோளத்தட்டு, அப்படி இல்லை அப்படின்னா கடலக்குடி, இதை கொடுத்தா அப்படின்னா கொஞ்சம் சத்துக்களும் கொஞ்சம் அதில் நிறையா இருக்குது, தண்ணி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஆடு வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் வேலை செய்கிறோம். வேலையாட்கள் வெளியிலிருந்து கூப்பிட்றது கிடையாது. தோராயமாக அங்கே ஒரு 18 தாயாடுகள் மட்டும்தான் வச்சுருக்கோம். ஒரு குட்டிகள் ஒரு 8 குட்டிகள் இருக்குது. இப்போ இந்த வேலை செய்கிறது பார்த்திங்கன்னா நான், எங்கள் ஒய்ஃபு, அப்புறம் பார்த்திங்கன்னா அப்பா அம்மா வீட்டில் இருக்கிறவங்க, இவங்க மட்டும்தான், நாங்கள் மட்டும்தான் பார்த்துக்குறோம். இது விவசாயத்தோடு சார்ந்த தொழில் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக கிடையாது. இதில் கிடக்கிற ஆட்டாம்புழக்கையில் எருவெல்லாம் பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கிறது. ஆடுகளுக்கு அடர் தீவனம் கொடுக்கல முக்கியமாக ஒரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, எப்போவுமே நம்ம கண் பார்வையிலே இருக்கணும். ஏன்னா ஒரு ஆடு நிறையா சாப்பிடும், ஒரு ஆடு கம்மியாக சாப்பிடும். எந்த ஆடு நிறையா சாப்பிடுதோ அந்த ஆட்டை தனியாக கட்டி போட்டு கொடுக்கணும். இல்லை அப்படின்னா வயிறு உப்பசம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே ஒரு ஆடு தனியாக போய் நிற்கிது அப்படின்னா அது நம்ம கவனிக்கணும், நோய் வாய்ப்பட்டிருக்கா இல்லையா அப்படின்னு.
மினரல் மிக்ஸு வந்து கொடுக்குற பயன் பார்த்திங்கன்னா வந்து நல்லா சினை பிடிக்கும், ஆடுகளுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி வந்து அது பவுட்ரு வடிவில் இருக்கும், அதை வந்து அப்படியே கொடுக்கலன்னா வந்து கொடுக்க முடியாது. அப்படியே கொடுத்தா அப்படின்னா வந்து நாஞ்சில் போய் ஏறிடும், புறையேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கான்சன்ட்ரேட் ஃபீடில் வந்து இதை ஒரு ஆட்டுக்கு வந்து 3 கிராம் அளவுக்கு போட்டு தண்ணியை லைட்டாக தெளித்து புட்டு வடிவில் நம்ம கொடுத்தோம்னா வந்து ஆடுகள் நல்லா விரும்பி சாப்பிடும். அதே மாதிரி எல்லா ஆடுகளுக்கும் ஒட்டுக்காக கொடுக்கலாமான்னா கொடுக்க முடியாது. ஏன்னா தாயாடுகளும் இருக்குது, நடுத்தர ஆடுகளும் இருக்குது, குட்டிகளும் இருக்குது, சின்ன குட்டிகளும் இருக்குது. எல்லாம் ஒட்டுக்காக போட்டு கொடுத்தா அப்படின்னா பெரிய ஆடுகள் வந்து வேகமாக சாப்பிட்டு போயிடும். அப்போ நடுத்தர குட்டிகளை வந்து ஓரளவுக்கு தான் சாப்பிடும், சின்ன குட்டிகளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்போ சரிவிகித சத்துக்கள் போய் சேராது, அதேமாரி வெயிட் கெயின் நமக்கு வராது. ஆடு வளர்ப்பு தொழிலை நம்ம தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து ஒரு 5 தாயாடுகளை வைத்து அதில் உள்ள வந்து நெளிவு சுழிகளை நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அதில் உண்டான வந்து எந்த வகையான நோய் வருது, அதை எப்படி தடுக்கிறது, நோய் மேலாண்மை கற்றுக்கிட்டு தீவன மேலாண்மை நம்மக்கிட்ட அந்தளவுக்கு இட வசதி இருக்கா, பசுந்தீவனங்கள் எல்லா நாளுக்குமே வந்து வளர்ச்சி கரெக்டாக வருமா, தண்ணி வசதி இருக்கா, அதே ஒரு தொழிலை தொடங்குவதற்கு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து ஆரம்ப கட்டத்தில் நம்ம இடத்துல வந்து முதலீடு இருக்கா. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கக்குள்ள முதலீடு இருந்தால் பத்தாது. ஆடு வளர்ப்பு தொழிலில் வந்து நிலைச்சி நிற்கணும் அப்படின்னா வந்து மினிமம் 2 வருஷத்துக்காவது வந்து நம்ம வெயிட் பண்ணணும். அப்படி வெயிட் பண்ணோம்னா தான் நம்ம தொழில் நம்ம ஜெயிக்க முடியும். பசுந்தீவனம் மட்டும் நம்ம கொடுத்து ஆடு வளர்த்தோம் அப்படின்னா வந்து கான்சன்ட்ரேட் ஃபீடு கொடுக்குறோம் அப்படின்னா வந்து என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா வந்து புழக்க போடுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஆடு வந்து தரமான ஆடாக நம்ம இருக்குன்னு நினச்சோன்னா வந்து புழக்கையாக இருந்தால் தான் வந்து புலபுலன்னு உழணும் கீழே உழுக்குள்ள, அப்படி இருக்குள்ள வந்து தரமான ஆடுன்னு நம்ம பார்த்துக்கலாம். இதே வந்து சாணம் போட ஆரம்பிச்சிருது அப்படின்னா வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். அது பார்த்திங்கன்னா பரன் மலையாக இருந்தாலும் போயிட்டு வந்து அந்த சந்தில் அடைச்சிக்கும். அப்படி சந்தில் அடைச்சிக்குள்ள டெய்லியும் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். உலர் தீவனமாக நாட்டு சோளத்தட்டு கொடுத்துருக்கேன், ஆடுங்க நல்லா விரும்பி சாப்பிடுது. இது சாப்கட்டரில் கட் பண்ணி கொடுத்த அப்படின்னா வேஸ்டேஜ் ஆகாது. இந்த நாட்டு சோளத்தட்டு நெருங்க விதைச்சி அது டிராக்டரில் அறுத்துட்டு பில்லு சுற்றுற வண்டி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நம்ம சுற்றி கட்டு போல் கொண்டாந்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். எப்போ வேணுமோ அப்போ நம்ம அதை எடுத்து கட் பண்ணி ஆடுகளுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி தான் கடலைக்குடியை வந்து ஒரு 3/4 பாகத்தில் காஞ்சதுக்கப்புறம் காட்டிலிருந்து எடுத்துகிட்டு வந்து அது சாப்கட்டர் பண்ணி அதை நல்லா உலர்த்தி சாக்கில் பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா மழை காலத்தில் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆடுகளுக்கு பசுந்தீவனம் போட்டிருந்தோம், அதில் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் மிச்சமாச்சு. இந்த அளவுக்கு ஆடு திங்கிற மாதிரி இருக்கணும். இதோட தண்டு பார்த்திங்கன்னா அடித்தண்டு 1-2 முத்தலாக இருக்குது, அதனால் இதை சாப்பிடல. இதே வந்து கொஞ்சம் வந்து மிருதுவாக இருந்ததுன்னா அதை சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் முத்தலாக இருக்கிறதுனால இதை சாப்பிடல. 10 அடி உயரம் இருக்கும். இதோட இலைகள் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப அகலமாக இருக்கும். இது 40 to 60 நாளுக்குள்ளேயே நல்லா வளர்ச்சி இருக்கும். இது B1 ரகம்னு சொல்லுவாங்க. நான் கட்டரில் தான் கட் பண்ணியிருக்கிறேன். இது நீங்கள் நார்மலாக அருவாள்லையோ இல்லை வேறு ஏதாவது இதில் கட் பண்ணிங்கன்னா வந்து கரெக்டாக வராது, தலையறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அருவாளில் கட் பண்ணிங்கன்னா இந்த இது பார்த்திங்கன்னா உறிஞ்சிட்டு வந்துடும், இது உடஞ்சிரும், அதனால் வராது. அகத்தி வந்து மர வகை சார்ந்தது. இது மற்ற பயிர்களோடு இது கொஞ்சம் மாறுபட்டது. இதே பார்த்திங்கன்னா வேலி மசாலு, மல்பரி, அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து சவுண்டல், இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாகவே கட் பண்ணிட்டீங்கன்னா கூட வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது தலைஞ்சி வந்துடும். ஆனால் வந்து அகத்தி அப்படி கிடையாது. உயிர் தலை கொடுக்கல இல்லை அப்படின்னா அந்த மரத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தலையெல்லாம் தலைஞ்சது அப்படியே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து இது காயாமல் இருக்கும். இது ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து இந்த மரம் காஞ்சி போயிடும். பரன் பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். ஏற்கனவே நாங்கள் மேலே அட்டை போட்டிருந்தோம். அட்டை போட்டது கீழே வந்து சரி சிம்பிளாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாக்கு தப்பில் அடிச்சிருக்கிறோம். இந்த இது பார்த்திங்கன்னா தண்ணி போகிற பைப்பு, சிமெண்ட் பைப்பு ஒரு 4 அடிக்கு ஒன்று கட் பண்ணி 1 அடி பூமிக்குள்ளே அடிச்சுட்டு அதுக்குள்ளே இந்த பைப்புகள் வந்து மண்ணை கொட்டி அதுக்கு மேலே வந்து ஒரு 6 அடிக்கு வந்து சிமெண்ட்டை போட்டு நப்பிட்டு அதுக்கு மேலே வந்து அந்த விட்டம் பார்த்திங்கன்னா வந்து தென்னை மரத்து விட்டம் கொடுத்துட்டு பாக்கு தப்பையை நாங்களே கட் பண்ணி ஆணி வச்சு அடிச்சிருக்குது. அப்படியே கொஞ்சம் ஒரு 6 அடி கொஞ்சம் கேப் விட்டு. எங்களுக்கு பெரிய செலவுன்னு பார்த்திங்கன்னா இந்த கம்பி வாங்கினது மட்டும்தான்.
அந்த கம்பி தான் வந்து அடிக்கடி 16 ரூபா வந்துருச்சு. மற்றபடி பெரிய செலவு கிடையாது. பார்த்திங்கன்னா பாக்கு மரத்தில் இதை கட் பண்ணி இதுக்குள்ளே தலையை விட்டுக்கும். தலையை விட்டு குட்டிங்களாம் சாப்பிட்ற நடுத்தர குட்டிகளை சாப்பிட்ற மாதிரி இங்கே வச்சுருக்கேன். பெரிய ஆடுகளுக்கு பார்த்திங்கன்னா இந்த பக்கம் கம்பி இந்த மாதிரி அடித்து இதில் தலையை விட்டுக்கும். இதை கம்பி நான் கட் பண்ணியிருக்கிறேன். இந்த கம்பி கட் பண்ணாலும் இதில் தலையை விட்டு இதில் சாப்பிட்டுக்கும் எல்லாமே. குட்டிகளுக்கு பார்த்திங்கன்னா சின்ன குட்டிகளுக்கெல்லாம் வந்து அந்த உள்ள ரூமில் வச்சுருக்குன்னு வச்சுங்க. ரூமில் வச்சு தீனி போட்டுறது. சாப்பிட்ட நேரம் மீதி எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிடுறோம். எல்லாமே ஒட்டுக்காக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கள்ளக்குடி இங்கே இருக்குது. கள்ளக்குடிக்கு வந்து சாயந்தரம் ஒரு 6 மணி நேரம் அவுத்து விட்ருவேன். அது போய்ட்டு சாப்பிட்டு அந்த இடத்துக்கு டேரெக்டாக போவோம். பழக்கப்பட்டதுனால வந்து அங்கே போய்ட்டு சாப்பிட்டு இங்கே வந்துடும். இதுதான் எங்களுடைய விதைக்கிடாய். நல்லா சாதுவாக இருக்கும், நல்லா பழகும். குட்டில் முறை ஆடு வளர்ப்பில் இது முதல் பதிவு. அடுத்த பதிவில் இளம்குட்டி பராமரிப்பு, தீவன மேலாண்மை விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.